time to tips. நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அனைத்து விவசாயிகளுக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவலை தான் நம்ம இந்த வீடியோ மூலிமா முழுமையாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கிசான் டிராக்டர் சப்சிடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது டிராக்டர் வாங்க மாநில அரசு வந்து தள்ளுபடி வந்து வழங்குறாங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி இதுக்கு வந்து விண்ணப்பிக்கணும், இதற்கு விண்ணப்பிக்க எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையான விளக்கத்தோடு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா கீழே தெரியுற அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கண்டிஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த திட்டத்துக்கு பயன்பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் கீழ் நன்மைகளை பெறுவதற்காக முதல் நிபந்தனை என்னவென்றால், விவசாயிகள் கடந்த 7 ஆண்டுகளில் எந்த ஒரு டிராக்டரையும் வாங்கியிருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தை பயன்படுத்த விவசாயி தனது பெயரில் நிலம் வைத்திருப்பது அவசியம். ஒரு விவசாயி ஒரு டிராக்டருக்கு மட்டுமே மானியம் எடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் கீழ் டிராக்டர் வாங்கும் விவசாயி வேறு எந்த மானிய திட்டத்துடனும் தொடர்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தில் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் மட்டுமே மானியத்திற்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்க மட்டும்தான் இந்த திட்டத்துக்கு உங்களால் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் மிக சிறிய இருப்பு மற்றும் குறு விவசாயிகளுக்கு மட்டுமே வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு குறு விவசாயிகளுக்கான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு பதிவு செய்ய எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, விண்ணப்பதாரரின் ஆதார் அட்டை, நில ஆவணங்கள், விண்ணப்பதாரரின் அடையாள அட்டை, அதாவது வாக்காளர் அடையாள அட்டை, பேன் கார்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆவணம் வந்து கேட்குறாங்க. அப்படி இல்லைனா பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், அந்த மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட்ஸ். பாஸ்போர்ட் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைனா அவங்களோட லைசன்ஸ் வந்து கொடுக்கணும். விண்ணப்பதாரரின் வங்கி கணக்கு விவரங்கள், விண்ணப்பதாரரின் மொபைல் எண், விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். இந்த திட்டத்திற்கு வந்து எவ்வாறு விண்ணப்பிப்பது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழ் பயனாளி யார் வந்து பயனாளியாக இருக்கீங்களோ அவங்க தான் இந்த திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்கணும். இந்த திட்டத்தின் கீழ் மானிய தொகை வந்து நேரடியாக விவசாயியின் வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்காக 2 விண்ணப்பங்களும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அதாவது ஆன்லைன்லையும் நீங்கள் பண்ணலாம், ஆஃப்லைன்லையும் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் கீழ் விவசாயி தங்களது அருகில் உள்ள சிஎஸ்சி மையத்தை பார்வையிடுவதன் மூலம் இந்த திட்டத்தில் பயன்படுத்தி விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்க அந்த சிஎஸ்சி சென்டர்ஸ் போயிட்டு நீங்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து பயன்பெற்றுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கிசான் டிராக்டர் திட்டத்தை பற்றி கூடுதல் விவரங்கள் வந்து தேவைப்பட்டால் நம்மளோட வெப்சைட்டில் வந்து போய்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கான போஸ்ட் வந்து அதில் அவைலபிளாக இருக்குது. மேலும் விவசாயம் சார்ந்த தகவலை நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்மளோட வெப்சைட்டை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, ஸ்க்ரீன்லேயும் இருக்குது. மறக்காமல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தி வீடியோ. பை பை.